வணக்கம் மக்களே, வெல்கம் டு நிலாசோரி யூடியூப் சேனல். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, பானிபூரி கிட்ட வச்சு நம்ம எப்படி பானிபூரி வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம குட்டீஸ்க்கு வந்து பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். நம்மளே வீட்டில் ட்ரை பண்ணலாம். உருளைக்கிழங்கு 200 கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். பானிபூரி கிட்டில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். டேட்ஸ் சட்னி, மின்ட் சட்னி, கிரீன் கலர் சட்னி. இது வந்து பானிபூரி. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு கூட நம்ம மிக்ஸ் பண்ணுற பவுடர். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 28 பூரி இருக்குது. விலை பார்த்துட்டிங்கன்னா 40 ரூபா. நம்மளுடைய பட்ஜெட்டுக்குள்ளே அடங்கிருச்சுன்னா நம்ம அடிக்கடி வாங்கி செஞ்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சு. நம்ம அதில் பேக்கெட்டில் இருந்தால் பவுடர் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இந்த கிரீன் சட்னி வந்து இந்த மாதிரி ஒரு குண்டால் எடுத்து போட்டு அதில் ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம். ஒரு மிதமான சூட்டில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கலக்கிடலாம். $250 மில்லி வந்து நம்ம தண்ணி சேர்த்து இதை கலக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. பூரி போட்டுடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புஷ்ஷுன்னு பொல்லி வருது. இப்போ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பானிபூரியை எடுத்து ஹோல்ட் பண்ணிவிட்டு அடுத்து உருளைக்கிழங்கை வச்சு இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய அந்த புளி ஜாம் மாதிரி இருக்கலாம், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஆனியன், அதுக்கப்புறம் நம்மளுடைய பானியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பூரியிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு பானிபூரி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.